வணக்கம்ண்ணா. திருவள்ளூர் மாவட்டம் ஜேசிபி ஆப்ரேட்டா இருக்கு. நான் 10 வருஷமா இருக்கேன். புல் எடுத்து 1 வருஷம் ஆகுது. நம்ம இன்ஜின் கிரிலெக்ஸ் இன்ஜினா பயலெக்ஸ் நல்லா கொடுக்கு. இப்போ 50 லிட்டர் டீசல் போட்டோம்னா 2 நாளைக்கு ஓடுது. அவங்களுக்கு ஃப்ரெண்ட் போயிட்டு தான் லோடு. அப்படி டீசலோட கம்மியாக தான் அடிக்கு. மித்த வண்டியில லோடிங் போட்டோம்னா 6 பாக்கெட் 7 பாக்கெட் போட வேண்டி இருக்கு. இதுல வந்து 2 பாக்கெட் 3 பாக்கெட் லோட் ஆகிருது. லோடிங் வந்து அதிகமா இருக்கு, பாக்கெட் அகலமா இருக்கு, லென்த் அதிகமா இருக்கு. மித்த வண்டிக்கு லோடிங் க்ளோஸ் பண்ணோம்னா லெவல் கிடைக்காது. ஃபர்ஸ்ட் கியர்ல போட்டா தான் நம்மளுக்கு வந்து அந்த வண்டி மூவ் ஆகும். அந்த கிட்ட கொஞ்சம் இலையாயிரும். இது வந்து செகண்ட் கியர்ல போட்டாலும் அது நார்மலா போகுது. நார்மல் ரேஸ் வச்சாலும் உள்ளோட ரேஸ் நல்லா போகுது. க்ளோஸ் பண்ண நல்லா இருக்கு. மித்த வண்டிகள் கீட்டு அதிகமாக உள்ள வரும். இது கீட்டே இல்லை, நல்லா இருக்கு. 8 மணி நேரம் 3 மணி நேரம் ஓட்டினாலும் நம்மளுக்கு வந்து அழுப்பு தெரியல. அதாவது நம்மளுக்கு சர்வீஸ் டீம் நல்லா இருக்குன்னு நமக்கு பிரச்சனை கிடையாது. எந்த அளவுக்கு எப்படி ஓடினாலும் சர்வீஸ் உடனே பண்ண வருவாங்க. அப்படி காட்டுக்குள்ளே இருந்தாலும் நமக்கு எத்தனை மணி வேணாலும் பார்த்துட்டு போயிடுவாங்க. நமக்கு பயம்லாம் புல் எடுக்கலாம், புல்ல ஓட்டலாம் பயமே கிடையாது.